Hello guys, welcome back to Krithika channel. Krithika இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா எப்படி எடிட் பண்றது தான் பார்க்க போறோம். எந்த ஆப் பாத்தீங்கன்னா Snapseed ஆப்ல வாங்க வீடியோ கூட போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த உங்க போட்டோவால எடிட் போட்டுருங்க. போட்ட நடுவுல ஒரு பென்சில் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா அதில் விண்டேஜ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் 12th ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நடுவில் ஒரு இது இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். சேச்சுரேஷனை 100 போட்டுருங்க, -100 போட்டுருங்க. ஸ்டைல் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா 27 போட்டுருங்க. வில்டேஜ் ஸ்ட்ரென்த் இருக்கும், அதை வந்து 37 போட்டுருங்க. அதை கிளிக் பண்ணோன்னே மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த ஓரத்தில் விண்டேஜ் கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணி நடுவில் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே ஆறாம் மார்க் பக்கத்தில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இப்போ எல்லாம் மூஞ்சை மட்டும் எடுங்க, நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்படி வெளில ஆச்சுன்னா இந்த இடத்துல -+100 அமுக்குங்க, திருப்பி அது 0ல் போட்டுருவாங்க. அது டவுன் ஆரோ எல்லாம் பண்ணி முடித்தோடனே அந்த டிக் ஆப்ஷனை கொடுத்துருங்க, பேக் ஆரோ கொடுத்துருக்கேன். வந்தோடனே திருப்பி அந்த பென்சில் ஆப்ஷனை கிளிக் பண்ணி டபுள் எக்ஸ்பிரஷன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த ஆட் ஃபோட்டோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த ஃபோட்டோட பிஎன்ஜி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக நான் செட்டப் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணோன்னே நடுவில் வந்து அதில் ஆட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். லைட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் கிளிக் பண்ணோன்னா டபுள் வரும், அது பக்கத்தில் இருக்கும் நடுவில் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண திருப்பியும் அதே இது கிளிக் பண்ணுங்கள், ஏரோ பக்கத்தில். அப்புறம் கரெக்டாக நாங்கள் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. கைட்டை மட்டும் அதெல்லாம் நடுவில் இருக்கிறத அழிச்சிருங்க. கிளிக் பண்ணி டிக் கொடுத்துருங்க. அப்புறம் பேக் ஆரோ கொடுங்க. இப்போ திருப்பி பென்சில் ஆப்ஷன் கொடுத்து திருப்பி டபுள் எக்ஸ்பிரஷன் போங்க. கிளிக் பண்ண திருப்பி ஆட் ஃபோட்டோ பட்டன் அமுக்குங்க. திருப்பி நான் இந்த லைட்டோட பிஎன்ஜி கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஆட் கொடுங்க, அதில் லைட்டன் இல்லை ஆட் கொடுங்க. கொடுத்தோன்னே லைட்டன் பண்ணோடனே அவ்வளோதான், சேவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் அந்த எடிட். தேங்க்யூ.